புதுச்சேரி முதலியார்பேட்டையில் அமைந்துள்ள கலாம் சேவை மையத்தின் சார்பில் cctv கேமரா பொருத்தும் பணி நடைபெற்றது. கலாம் சேவை மையம் முதலியார்பேட்டை சார்பில் முதலியார்பேட்டை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதியில் நடைபெறும் குற்றச் செயல்களை தடுக்கும் விதமாக முதலியார்பேட்டை முழுவதும் cctv கேமரா அமைப்பதற்கு முதற்கட்டமாக முதலியார்பேட்டை ஜெயமூர்த்தி ராஜா நகரில் cctv கேமரா அமைத்து இதன் திறப்பு விழாவை கலாம் சேவை மைய கௌரவ தலைவர் வழக்கறிஞர் சம்பத் தலைமையிலும் சரவணன் தலைவர் முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி காவல்துறை டிஐஜி திரு சந்திரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு cctv கேமராவினை இயக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் முதலியார்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளர் திரு பாபுஜி, காவல்துறை அதிகாரிகள், பொதுமக்கள் மற்றும் கலாம் சேவை மையத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் ஜெயமூர்த்தி ராஜா நகரைச் சேர்ந்த அருண், நந்தகுமார், கமலக்கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கொஞ்சம் கீழே ஆய்வாளர்கள் மரியாதைக்குரிய கலாம் சேவை மையத்தின் கௌரவ தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் நலதரசர் சம்பத் அவர்கள் அனைத்து இடங்களிலும் இதேபோல கரண்ட்